சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புட்டு. எல்லாரும் வாங்க. Always welcomes you. ரொம்ப கடுசா இருக்கு. பூராமே கறிதான். சரியாயிரும். வேணும்னா பரோட்டா சாப்பிடுவோம். மங்களகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிறோம். நறுக்கி அலசின கனவா மீன். அரைச்ச மஞ்சள் சாந்து. அரைச்ச மிளகாய் சாந்து. அரைச்ச இஞ்சி பூண்டு. முணுக்கின கல்லுப்பு. செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய். மசாலாவில் ஊற வச்ச கனவா மீன். கருவேப்பிள்ளை.
இருக்குது யாரு? எம்ஐ போன உடக்க வைக்கிறேன் இல்லைன்னா வாங்குறேன். கனவா மீனை எப்படி சமைச்சாலும் சுவை வேற லெவலில் இருக்கும். அதுவும் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி மசாலா போட்டு வறுத்து அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தூவி சாப்பிட்றதுக்கு மணமாகவும் சுவை வேற லெவலில் இருக்குது. கறி வறுத்து சாப்பிடுவோமோ அதை விட டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் ஆட்டுக்கறியோட கனவா மீன் வறுவல் சொல்லவா வேணும், அவ்வளவு டேஸ்ட்டு. சரி